ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கூண்டை மாற்றிட்டோம், எல்லாத்தையும் மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அது என்ன ஒரு ப்ராப்ளம்னா, நம்ம பழைய கூண்டான்னு அவங்க வீடு கட்டிகிட்ருக்காங்க. அதனால் புறாக்கள் இருந்ததுன்னா டட்டி ஆகிடும்ன்ட்டு நாம் வளர்க்கலாம். இப்போ நான் அங்கே போனால் அவங்க வீடு கட்டிட்ட பிறகு போனாலும் காட்டுறேன், போகலைன்னாலும் உங்களுக்கு காட்டுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம எடுத்துகிட்டு வந்து 1 மந்த் கிட்டத்தட்ட ஆகிடுச்சி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சில புறாக்கு டேப் அவுத்தும் விட்டுட்டோம். அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இங்கே போதே ஃப்ரெண்ட்ஸ் ப்ரௌனு, இது எங்கள் புறா தான். அன்றைக்கி நான் கூண்டுலேருந்து எடுக்கிறப்ப கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, போயிடுச்சு. அதனால் இது மாட்டலை. இதோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒயிட் தெரியுதில்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒயிட் மட்டும் நாங்கள் எங்கள் கூண்டுக்கு கொண்டு வந்து டேப் அவுத்துட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது மட்டும் எப்படி பறக்குதுன்ட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ நம்மளுடைய கூண்டை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய கூண்டு. இப்படி தான் வச்சுருக்கோம். நல்லா சைடில் எல்லாம் நல்லா சேஃபாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம், எதுவும் போகாத மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், கூண்டுல இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆனாலும் நல்லா தான் இருக்குது கூண்டு கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ், டோர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி இருக்கே ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பிள் பாக்ஸ் கட்டையிலே பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னால் கூண்டு வேறு மாதிரி வச்சுருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாம்ப்பு கீழே அங்கே செட் ஆகாதனால நம்ம இந்த கூண்டை மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரூ வேறு இறங்கலை, சரியாக ஆடுது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் நல்லா சேஃப்டியாக தான் இருக்குது. பாம்பு பூனை அந்த தொல்லைலாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இந்த இடத்துல ஒரு 3 பூனை வரும் 6 மணிக்கு. கரெக்டாக 6 மணிக்கோ 5:30 மணிக்கோ வந்து சுற்றிட்டுருக்கோம். எங்கள் வீட்டு மேலே மட்டும் ஏறாது. அப்புறமா இங்கேயும் வரும் ஃப்ரெண்ட்ஸ், பூனையும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் கூண்டில் ஒரு வாட்டி கூட பண்ணதில்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்டினியூஸாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாமளே ஒரு டாக் கூட வளர்த்துட்ருக்கோம். ஒரு வாட்டி அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்து 3 நாளே எங்கள் டாகை யாரோ திறந்து விட்ருக்காங்க மாடி கேட்டில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா புறாவும் பயந்துச்சு. நான் ஏதாவது சாவச்சிட்ருக்குமோன்னு பார்த்தா எப்படியோ நல்ல காலம், எதுக்கும் ஒரு டேமேஜ் கூட ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இவர் தான் நம்மளுடைய ஆல்ஃபா மேலு. எனக்கு பிடிச்ச பேர் வச்சுருங்க. சரி விடுங்க, அதுக்கு நம்ம ஜதை சேரலை. நம்ம கரணை பார்த்திங்கன்னா நம்ம டேப் அவுத்தோம். ஆனால் இன்னும் 3 புறா மிஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அது வரல. அது கூட போய் சுற்றுறன்ட்டு குட்டின்ட்டு நம்மளே வீட்லேயே வச்சுக்கிட்டோம். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரௌனியும் பிடிச்சி டேப் அடிக்கணும். ஏன்னா இது சாப்பிட்டுட்டு போயிடுது, கூண்டில் வரவே மாட்டேங்குது. சரி, ஒன்று தானே போனால் போதுன்னு விட்டேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்னடா கூண்டுன்னு எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்திருக்கோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஷார்ட் ஃபிலிம் வந்து சொல்லியிருப்பேன். நான் ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுத்துட்டேன், ஆனால் கேமராவில் கொஞ்சம் டல்லாக வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் கொஞ்சம் நல்லா வேறு கேமராவை மாற்றி எடுத்து சில வீடியோவை மட்டும் உங்களுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ முடிஞ்சதுமே போடுறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் ஒரு 1 மினிட்டுக்கு அந்த மாதிரி ஒரு கிளிப் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரணையை பிடிச்சி காட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ், கரணையை டேப் அவுத்தப்போ நல்லா பல்ட்டி அடிச்சிட்டு இருந்தது. மறுபடியும் நான் டேப் போட்டேன், எதுக்கும் பயந்து. ஏன்னா போயிடுது ஃப்ரெண்ட்ஸ் பெரிய புறாக்கள் கூட. ஏன்னா இது சின்ன புறா. ஃபஸ்ட்டு இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் டேப் அவுத்தோம், அப்புறமா இதுக்கே டேப் போடுற நிலமை வந்துடுச்சு. ஆனால் நம்ம கையிலலாம் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் பழகுது, நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்து வீடியோ பிடிக்கிறப்ப தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கரணை நம்மளை இப்படி ஏமாற்றோம். இருங்க பாருங்கள், நம்ம புறாக்கள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், கால் மாட்டிக்கிச்சு. சரி விடுங்க, நம்ம ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணி பயமுறுத்துறது, அப்புறம் கூண்டில் இருக்காமல் போயிடும்போது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுறங்க, கமெண்ட் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டனை கிளிக் பண்ணுறங்க. அப்படியே அந்த ஒரு பெல் பட்டனை ஒரு தட்டி விட்ருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய், see you later in next வீடியோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் முடிஞ்சால் கிளிப் ஆட் பண்ணுறேன் இந்த வீடியோலேயே, இல்லைன்னா ஒரு அடுத்த வீடியோவில் ஆட் பண்ணிடுறேன். பை பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய பழைய குண்டு. இதில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா கிளாம்ப் செட்டே ஆகலை. அது மட்டும் இல்லாமல் அதனால தான் அந்த சைடில் கூட நெட்டு கொஞ்சம் விட்டுட்டோம். அதை அடிக்கிறது யார் மறுபடியும் பண்ணோன்ட்டு அந்த கேட்டை எடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை ஃப்ரெண்ட்ஸ், see you next வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.